Hi friends, welcome to Giritech YouTube channel. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா 30K PC பில்டு தான் நம்ம பண்ண போகிறோம் விர்ச்சுவலாக. இப்போ வந்து நம்ம அதுக்கான எடுத்துக்கிற வெப்சைட் என்னென்ன பார்த்தோம்னா MD கம்ப்யூட்டர்ஸ்னு பிசி CPU கம்ப்யூட்டர் காம்போனன்ட்ஸ் எல்லாமே சேல்ஸ் பண்ணுற ஒரு பிளாட்ஃபார்ம் தான். அதில் நம்ம PC பில்ட் பண்ண போகிறோம். இப்போ இதே வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் வந்து நீங்கள் என்னென்ன அவைலபிள் சோர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ப்ராசஸர், கூலிங் சிஸ்டம், மதர் போர்ட், மெமரி ரேம், ஸ்டோரேஜ், கிராஃபிக்ஸ் கார்டு, பவர் சப்ளை, கேபினெட், மோர் கேட்டகரிஸ் மற்ற என்னென்ன இருக்குது அவைலபிள் இருக்கோ அதெல்லாம் டிஸ்பிளே ஆகும். இதிலே நீங்கள் எல்லா காம்போனன்ட்ஸும் உங்களுக்கு தேவையான காம்போனன்ட்ஸ் சூஸ் பண்ணிவிட்டு ஆட் டு கார்ட் கொடுத்துட்டு உங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி பில்ட் பண்ண போகிற பிசி வந்து 30K பட்ஜெட் பிசி. ஆல்ரெடி நான் என்னென்ன பிசி பில்ட் பண்ண போகிறோமோ அந்த காம்போனன்ட் சூஸ் பண்ணி ஆட் டு கார்ட்டில் கொடுத்துட்டேன். நம்ம பில்டு ஒரு பிசியில் போய்ட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா 1 by 1 நீங்கள் சூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணலாம். ப்ராசஸர், அதுக்கு தேவையான மதர் போர்டு, அதுக்கான ரேமு, சாலிட் ஸ்டேட்டு, ஹார்ட் டிஸ்க்கு, கிராஃபிக்ஸ் கார்டு, SMPS, மானிட்டர், கீபோர்ட், மவுஸ், எவ்ரிதிங் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஒன்று ஒன்றா சூஸ் பண்ணி உங்கள் காம்பவுண்ட் எந்த லெவலுக்கு பிசி பில்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த காம்பவுண்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஆட் டு கார்டு கொடுத்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம பில்ட் பண்ண போகிற பிசி வந்து 30K பிசி பில்டு. இப்போ நம்ம கார்ட்டுக்குள்ளே போய்ட்டு நம்ம பிசி என்ன காம்பவுண்ட்ஸ் யூஸ் பண்ணோம் பார்ப்போம். சிபியோட பேசிக் காம்பவுண்ட்ஸ் என்னென்னு உங்களுக்கு தெரியும். 30K பிசி பில்டில் இப்போ பிசியில் என்னென்ன காம்பவுண்ட்ஸ் இருக்குன்னா ஃபஸ்ட்டு ப்ராசஸர் சூஸ் பண்ணுவோம். அதுதான் கோர் யூனிட்டு, கோர் ஹார்ட்வேர் யூனிட்டு. அதை பேஸ் பண்ணி தான் மதர் போர்டு சூஸ் பண்ணுவோம். ப்ராசஸர், மதர் போர்டு, ஹார்ட் டிஸ்க், ரேமு, SMPS, கேபினெட், இதுதான் பேசிக்காக நமக்கு தேவைப்பட போகுது பிசி பில்டுக்கு. ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கார்ட்டில் போய்ட்டு என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்ப்போம்னா ஃபஸ்ட் நான் ப்ராசஸர் சூஸ் பண்ணிடுவோம். AMD Ryzen 4600 ப்ராசஸர் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து சிஸ்கோ 12 thread ப்ராசஸர். இப்போ இந்த ப்ராசஸரில் என்னென்ன அவைலபிள் கிராஃபிக்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குன்னு பார்ப்போம். லோட் ஆகிட்டுருக்கு. Ryzen 5 வந்து பார்த்திங்கன்னா AMD Ryzen 4600G ப்ராசஸர் ரேட் வந்து 11,775. இதே அமேசானில் பார்த்தீங்கன்னா 12,200, 300 வரும். 500, 600 டிஃப்ரென்ஸ் இருக்கும் எல்லாத்துலேயுமே. மதர் போர்டு இன்க்ளூடிங் மதர் போர்ட்லேருந்து ரேமு, ஹார்ட் டிஸ்க் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரேட் இதில் தெரியும். இது பார்த்தீங்கன்னா ரிச் ஸ்ட்ரீட்டில் என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்டுக்கு கிட்டத்தட்ட ஈக்குவலாக தான் இருக்கும். நீங்கள் ரிச் ஸ்ட்ரீட்டில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறது தான் ரொம்ப பெட்ரு. சிட்டியில் இருக்கீங்கன்னா பெட்ரு. பட் அவுட்டர் சர்க்கிளில் இருக்கீங்க அப்படின்னா இந்த MD கம்ப்யூட்டர்ஸில் எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி அசம்பிள் பண்ணுங்கள். ஏன்னா மோஸ்ட்லி ரைசன்ஸ்லாம் அவுட் சைடு ரூரல் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஸ்மால் டவுன்ஸிங்லாம் பார்த்தீங்கன்னா இன்டெல் தான் யூஸ் பண்ணுவாங்க. ரைசன் அவைலபிலிட்டியே இருக்காது மோஸ்ட்லி எல்லா ஷாப்லேயும். அது வந்து அவங்க எக்கனாமிக் பேஸாக அவங்க சம்பாதிக்கிறதுக்காக வந்து கம்ப்யூட்டர் சர்வீஸில் ஸ்பேர் பார்ட்ஸில் வந்து அவைலபிளாக இருக்காது. அவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி அசம்பிள் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது மதர் போர்டு பார்ப்போம். மதர் போர்டு என்னென்னா மதர் போர்டு சூஸ் பண்ணியிருக்கது வந்து A-Stock A320M மதர் போர்டு, 4 வெர்ஷன் மதர் போர்டு. இதில் பார்த்தீங்கன்னா M.2 ஸ்லாட்டும் இருக்கும். 2 டூயல் சேனல் ரேம் இருக்கும் அவைலபிள் இருக்கும். இதில் டூயல் சேனல் பார்த்தீங்கன்னா தெரியும். டூயல் சேனல் ரேம் இருக்குது, சாக்கெட்டு. இதில் ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு பர்ச்சேசிங் பண்ணுறதுக்கான கிராஃபிக்ஸ் கார்டு யூனிட் இருக்குது. M.2 ஸ்லாட்டை அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,800. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரேமு. ப்ராசஸர், மதர் போர்டு பார்த்துட்டோம். அடுத்து நம்ம செக் பண்ண போகிறது ரேமு. ரேம் பார்த்திங்கன்னா 8GB ரேம், 3200 MHz. மதர் போர்டு சூட்டபுளாக சப்போர்ட் ஆகும். இதே 16GB ரேமும் போடலாம். நீங்கள் ஒன்று 4GB ரேமாக போடுங்க, இல்லை 8GB 16GB ரேம் போடுங்க டூயலாக. அப்போ தான் பொட்டென்ஷியலாக அதோட ரேமோட கெப்பாசிட்டியை ரேமை யூஸ் பண்ண முடியும். அடுத்தது நம்ம சூஸ் பண்ணுற ஹார்ட்வேர் பார்த்திங்கன்னா ஹார்ட் டிஸ்க்கு 480GB 3D NAND இன்டர்னல் SSD ஹார்ட் டிஸ்க் யூஸ் பண்ணுறோம். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 2,900. ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் இது. அடுத்தது SMPS.
மொத்தமாக 450 வாட். இதுக்கு இந்த அசம்பிள் செட்டப்புக்கு 450 வாட் இருந்தாலே போதும். நம்ம 550 வாட் 80+ ப்ரான் சர்டிஃபிகேட் உள்ள எஸ்எம்பிஎஸ் கூலர் மாஸ்டர் தான் சூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் வேறு எஸ்எம்பிஎஸும் சூஸ் பண்ணலாம். இந்த ரேட்டு அஃபோர்டபுள் தான். 3900 அதிகம் தான். 2400 எஸ்எம்பிஎஸே யூஸ் பண்ணலாம். இதில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். சவுண்ட் நாய்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த ஹை ரேட்டில் சூஸ் பண்ணியிருக்கோம். இந்த 550 வாட்டில் ஹை ரேட்டில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா கேபினெட் பார்த்திங்கன்னா மிட் டவர் கேபினெட்டு. ஸ்மால் டவரை நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் இதோட கிராஃபிக்ஸ் கார்டு இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் கிராஃபிக்ஸ் கார்டெலாம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஸ்பேஸ் அஃபோர்டபுள் ஸ்பேஸ் இதில் அவைலபிளாக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3200. இப்போ நம்ம ஃபுல் பிசி பில்டையும் நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஆட் பண்ணியாச்சு. வியூ கார்ட்டில் போய்ட்டு நம்ம ஆட் பண்ண எல்லாம் ஒன்று ஒன்றா பார்ப்போம். ப்ராசஸர், மதர்போர்ட், ரேமு, ஹார்ட் டிஸ்க்கு, எஸ்எம்பிஎஸ், கேபினெட் இதான் பார்த்தீங்கன்னா ஃபுல் பிசி பில்டு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 27,000 வரும். ப்ளஸ் இதில் வந்து 120 GB வந்து ஓஎஸ்க்காக யூஸ் பண்ணிக்கிட்டு ப்ளஸ் 1400 ஆட் ஆகும். 1900 1400 நினைக்கிறேன் பர்ச்சேஸ். 120 GB SSD அதை ஆட் பண்ணி ஓஎஸ்க்கு மட்டும் அதை வச்சுக்கிட்டு 480 GB அதர் பர்பஸ்க்காக லோக்கல் டிஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதர் பார்ட்டிஷனாக செப்பரேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் நான் உங்களுக்கு 30K பிசி பில்ட் பண்ணுறதுக்கான எல்லா ஸ்கோப்பையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் 30K பிசி பில்ட் எனாஃப் ஃபார் எடிட்டிங், ஃபிலிம் எடிட்டிங், ஷார்ட் ஃபிலிம் எடிட்டிங், பிளண்டர்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ரெண்டரிங் ஆகிறது மட்டும் கொஞ்சம் டிலே ஆகும். ஏன்னா இதில் வந்து மிட் எடிட்டிங் பிசி லெவலில் இல்லை ஹை ரெண்ட் மிட் எடிட்டிங் பிசி பில்ட்னா 60K 70Kல நீங்கள் பில்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த அஃபோர்டபுள் ப்ரைஸுக்கு இதுக்கான ஒர்த்தான ஒரு பிசி பில்டு தான். கைஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கிரி டெக் யூடியூப் சேனல். இந்த சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் பெல் ஐக்கானையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.